ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கண்ணன் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா இட்லி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இது வந்து ரவா பேக்கெட், அதாவது இட்லி ரவா வந்துட்டு தனியாக விற்கும். அதாவது வந்து உப்புமா ரவா கிடையாது, இது ரைஸ் ரவா இது விற்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, பட் வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி நல்லா ஸ்பான்ச்சியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா, அரிசி இந்த புழுங்கல் அரிசி நம்ம டைம் ஆகிடுச்சு இதுவாகிடுச்சுன்னா இந்த ரவை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம இட்லி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது வந்து 1 கிலோ அளவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு உளுத்தம்பருப்பு தேவைப்படும். அதாவது 1 கிலோவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து இப்போ 1/4 கிலோ அளவுக்கு தான் ஊற வச்சுருக்கேன் உளுத்தம்பருப்பை. இப்போது நம்ம எப்படி செய்யலாமாங்க பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் 1 kg வந்து இட்லி ரவையை ஆட் பண்ணிக்கிறேன். இது நார்மலாக வந்து ரவா இருக்கும் பார்த்திங்களா, உப்புமா ரவா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ரைஸ் ரவா, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போது ஆட் பண்ணி சுத்தமாக தான் இருக்குது. நம்ம இதில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஊறி அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஊற்றினோடனே தண்ணியெல்லாம் வலிச்சிச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் கிரைண்ட் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே இட்லிக்கு போடும்போது உளுத்தம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணணும், அப்போ தான் வந்து இட்லி ஸ்மூத்தாக இருக்கும். நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். 2 தடவையாக போட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் போடும்போது ஒன்றாவே போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் போடும்போது நீங்கள் 2 தடவை போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போது நான் வந்து உளுத்தம்பருப்பை அரைச்சி எடுத்துட்டேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரவையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், தண்ணி எல்லாமே வந்து இழுத்துருக்கு. நான் கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றிருந்தேன். ஸோ தண்ணி எல்லாமே இழுத்துருக்கு. கொஞ்சமாக தண்ணி அடிப்படை லைட்டாக அலசிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டோன்னா அந்த தண்ணிலாம் மேலே வரும். ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். அந்த ரவையெல்லாம் உள்ளே போயிடுச்சு. அந்த தண்ணி மட்டும் மேலே வந்திருக்கு. இந்த தண்ணியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரவையை வந்து நம்ம எப்போவுமே அப்படியே டைரெக்டாக போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து பிழிஞ்சிட்டு போடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே போடும்போது ரொம்ப தண்ணியாகிடும். ரவை இட்லி போடும்போதும் நல்லா வராது. இந்த மாதிரி ரவையை வந்து ஊற வச்சுட்டு அலசிட்டு நல்லா பிழிஞ்சி அந்த உளுத்தம்பருப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கரெக்டான இட்லி ஊற்றுற பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கும். யாரெல்லாம் இது போல் ரவா இட்லி சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி எல்லாமே நம்ம பிழிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரவை இட்லிலையும் நம்ம அடை மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். அந்த வீடியோ நான் இன்றைக்கி போடலை, இட்லி மட்டும்தான் போட்டிருக்கேன். அதை நெக்ஸ்ட் டைம் காட்டுறேன். இதே போல் நம்ம எல்லாமே தண்ணி எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஏன்னா நம்ம உளுத்தம்பருப்புலேயே இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே போட்டாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே அது நல்லா மெல்ட் ஆகும். ஏன்னா அந்த உளுத்தம்பருப்பில் இருக்கிற அந்த தண்ணியும் வந்து நல்லா மெல்ட் ஆகும். கரெக்டான அளவு வந்து வரும். வேணும்னா தண்ணி வேணும்னா நம்ம காலையில் வந்து குளித்ததுக்கப்புறமா லைட்டாக கூட ஊற்றிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம நைட் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. உளுத்தம்பருப்புக்கு தண்ணி மட்டும் தான் ஆட் பண்ணணும். இப்போ நாங்கள் நல்லா வந்து பிசைஞ்சிக்கிறேன், அதாவது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
சில பேருக்கு வந்து ரவை இட்லி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணலான்னா இந்த ரவையை வந்து ஊற வைக்கிறோம் இல்லையா, அப்பயே வந்து உளுத்தம்பருப்பு அரைக்கும் போது லைட்டாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நார்மலாக இட்லிக்கு போடுறோம் இல்லையா, அதே மாதிரியே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கரெக்டாக வந்து இட்லிக்கு போடுற மாதிரி மாவும் கரெக்டாக சூப்பராக வந்துடுச்சு. இது நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் எடுத்து ரிமூவ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா வந்து நான் வந்து இது 2 நாளைக்கு வச்சுருக்க போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுறேன். கொஞ்சம் மாவு மட்டும் வெளியே வைக்கிறேன். கொஞ்சம் மாவு எடுத்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக எனக்கு மார்னிங் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு மட்டும் நான் வந்து அந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த காலையில் ஆயிடுச்சு, கரெக்டாக ஒரு 8 மணிக்கிட்ட இருக்கும். ஸோ வந்து பாருங்கள், இது லைட்டாக புளிச்சிருக்கு, பார்த்தாலே தெரியுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குல்ல. சில பேர் கை வந்து நல்லா உப்பி வரும் லைட்டாக. எனக்கு வந்து நல்லா புளிச்சு தான் இருக்குது, பார்க்கவே தெரியுது. நமக்கு சூப்பரான ரவா இட்லி மாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ அந்த பாத்திரத்தில் இட்லிகளாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இன்னொரு பிளேட் வச்சு ஊற்றுறேன். நீங்கள் ஆயில் தடவி கூட ஊற்றலாம், ஆயில் தடவாமலேயும் ஊற்றலாம், அப்பயும் நல்லா தான் வரும். ஆயில் தடவை ஊற்றும் போது லைட்டாக அந்த நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த கரண்டியை வந்து தண்ணியில் தொட்டுட்டு எடுங்க, வந்துடும். இப்போ பாருங்கள், மூடி வச்சிடுறேன். இட்லியும் ஆவி பறக்க வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சியான இட்லி சூப்பராக ரெடியாக இருக்குது. வெந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு, பார்க்கவே தெரியுது. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். தண்ணி தொட்டு எடுத்தோன்னா சூப்பராக வந்துடுங்க இட்லி. பாருங்கள், இந்த துணி போட்டு கூட ஊற்றலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனே வேர்க்கடலை சட்னி தான். ரவா இட்லிக்கு வேர்க்கடலை சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இட்லி எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா சுட சுட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. இந்த வேர்க்கடலையோட சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது யம்மியாக இருக்கும். சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.